இன்னைக்கு நம்ம திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ரெஸ்டாரண்ட்ல வந்து சில பல ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ யூஸ்வலாக பார்த்துட்டிங்கன்னா நம்ம நேரில் போய் சாப்பிட்றதுக்கும் வீட்டில் சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஸோ அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறத நம்ம இப்போ நேரில் வந்துட்டு ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம ஆர்டர் பண்ண டிஷ்ஷஸை ஒன்று ஒன்றா வந்துட்டு பார்த்துட்டு அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். இது வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப காரமாக இல்லை, லைட்டாக இருந்துச்சு. சிக்கன் பீசஸ் நல்லா இருந்துச்சு, குவான்டிட்டி ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா சிக்கன் 65 சீரக சம்பா சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்கோம். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. சீரக சம்பா அரிசியில் ரொம்ப நல்லா செஞ்சுருக்காங்க. இதனோட ஒரு மாதிரி ரசம் மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இது வந்துட்டு மட்டன் மிளகு ரசம். ஸோ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ரசம்லாம் வந்துட்டு ஜஸ்ட்டு வந்துட்டு சாப்பாட்டில் அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. இது நம்ம அப்படியே ராவே குடிச்சிடலாம், அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. நம்ம வாங்கியிருக்க சிக்கன் 65 சீரக சம்பா பிரியாணி குவான்டிட்டி ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்க. தாராளமாக ஒரு ஆளுக்கு நல்லா கரெக்டாகவே பற்றும், அந்தளவுக்கு குவான்டிட்டி இருந்துச்சு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி சூப்பர்.